வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். புதுமை காங்கேயம் சமையலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சளி, இருமல், நம்ம உடம்புல வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் அழிக்கக்கூடிய துளசி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. துளசி சட்னிக்கு தேவையான பொருள்களை பார்க்கலாங்க. இப்போ தான் நம்ம போய் ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து துளசி பறிச்சுட்டு வந்தேங்க. இதிலிருந்து இலைகளையெல்லாம் பறித்து வாஷ் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்குறேங்க. கருவேப்பிலை 3 இனுக்கு வச்சுருக்குறேங்க. சின்ன வெங்காயம் தாங்க இந்த சட்னிக்கு போடணும். ஒரு 50 கிராம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு 6 பூண்டு தோல் உரித்து வச்சுருக்குறேங்க. இதுக்கு புளி வேண்டாங்க, ஏன்னா இது மருத்துவ குணம் நிறைந்தது, அதனால் புளி வேண்டாம். அதுக்கு பதிலாக தக்காளி ஒன்று போட்டுக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாப்புல இருந்துச்சுன்னா தேங்காய் கொஞ்சம் சேர்த்திக்குங்க. தேங்காய் சேர்த்தாமல் சாப்பிட்டோம்னா தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க இது சளிக்கெல்லாம். சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறேங்க. மல்லி 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறேங்க. இதையெல்லாம் போய் இப்போ வதக்கி எடுக்கலாங்க. நம்ம கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ துளசியும் கருவேப்பிலையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், துளசி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு எடுத்தோம். இப்போ பாருங்கள் கொஞ்சம் ஆயிடுச்சு. ஆனால் கலர் மட்டும் மாறலைங்க, அது பச்சை கலர்லேயே அப்படியே இருக்குது, மாறவே இல்லை. அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி வேணும்னா சேர்த்திக்கிங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. தக்காளி இதையெல்லாம் போட்டு வதக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. பூண்டு, இஞ்சி சேர்த்திக்கலாங்க. கொஞ்ச நேரம் வதக்கலாங்க. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்திக்கலாங்க. கடைசியாக வரமிளகாய், மல்லி, சீரகம் கடைசியாக சேர்த்திக்கலாங்க. இது கொஞ்சம் வதங்கட்டுங்க, அப்புறமா தக்காளி சேர்த்திக்கலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயமெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ வரமிளகாயும் போட்டுக்கலாங்க. கடைசியாக மல்லி, சீரகத்தை போட்டு வதக்கிக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. அடுத்தது மல்லி போட்டுக்கலாங்க. சீரகம் போட்டுக்கலாங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம் வதக்குனா ரெடி ஆயிருங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. நீ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு பிறகு சட்னி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், துளசி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. முதலையே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனால திருப்பி வேணும்னா கொஞ்சம் போட்டு பார்த்துக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு இருக்குதா இல்லையான்னு அப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. நான் இன்றைக்கி இது தோசைக்கு தொட்டு சாப்பிட்றேங்க. இது தோசை, சாதம், இட்லி, பணியாரம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. துளசி வாசமெல்லாம் அதிகமாக இல்லை, கச்சலும் இல்லை, நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சமயங்களில் நம்மளுக்கு இது ரொம்ப கை கொடுக்கும். நம்மளுக்கு உடம்புக்குள்ளே வைரஸ் எல்லாம் வராமல் நல்லா பாதுகாப்பு கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை காப்போம், இனிதே வாழ்வோம். நன்றி.